நெக்ஸ்ட் டைம் மதுரை அண்ணா நகர் சைடு வந்தீங்கன்னா இந்த ஒரு அன்லிமிட்டட் சிக்கன் பிரியாணி மட்டும் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. ஆமாங்க, மதுரையில் இப்போ செம ட்ரெண்டிங்காக இருக்க அந்த அன்லிமிட்டட் பிரியாணி கடைக்கு நாங்கள் ஒரு 1:30 மணிக்கா போயிருந்தோங்க. அப்போவே செம க்ரௌடு. நாங்களும் கூட்டத்தில் நின்று ஒரு டோக்கன் வாங்கிட்டு சிக்கன் பிரியாணி, சிக்கன் சுக்கா, பிரெட் அல்வாலாம் வாங்கியிருந்தோங்க. அப்புறம் பிரெட் அல்வால ஆரம்பிச்சு பிரியாணி வரைக்கும் சாப்பிட எல்லாம் தரமா இருந்துச்சுங்க. பக்கா முஸ்லீம் ஸ்டைல் பாய் பிரியாணி. முக்கியமாக சிக்கன் சுக்கா மஸ்ட் ட்ரை பண்ணிருங்க. டேஸ்ட் சும்மா தட்டி தூக்கிட்டாங்க. இவங்க கரெக்டாக நம்ம மதுரை அண்ணா நகர் அம்பிகா தேட்டர் அந்த டேர்னிங் இருக்கும் இல்லைங்க, அதில் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு ஆப்போசிட்ல இப்ராஹிம் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. சிக்கன் பிரியாணியை 90 ரூபீஸ்க்கும், பிரெட் அல்வா 10 ரூபாய்க்கும், அதுக்கப்புறம் சிக்கன் சுக்கா 50 ரூபாய்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே பட்ஜெட் பிரைஸ்லேயே சேல் பண்றாங்க. அதோட ஃப்ரைடே மட்டும் ஷாப் லீவுங்க. மதியானம் ஒரு 1 மணி போல அண்ணா நகர் பக்கம்லாம் சுத்திட்டு இருக்கீங்கன்னா மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொரு சூப்பரான வீடியோல பார்ப்போம். Until then, bye from Black Caps.